வெல்கம் டு டெக்கி சமையல். இன்னைக்கு நம்ம சமையலறையில பார்க்க போற ரெசிபி வெத்தலை கஷாயம். இந்த கஷாயத்தை வாரத்துல 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ல 2 வேளை குடிச்சீங்க அப்படின்னா சளி இருமல் ஈஸியா குறைஞ்சிடும். இப்ப இந்த வெத்தலை கஷாயத்தை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: 3 வெத்தலை, 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 சிட்டிகை கல்லுப்பு, கற்பூரவள்ளி இலை 10, 1 கைப்பிடி அளவு துளசி, 1 சிட்டிகை மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தேன், 2 கிளாஸ் தண்ணி. ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகை நல்லா இடிச்சுக்கலாம். மிளகு இடிச்சுக்கிறதுக்கு நான் சின்னதா உரல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட உரல் இல்ல அப்படின்னா மிக்சில ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்ப இந்த மிளகை நம்ம உரல்ல போட்டுக்கலாம். இத நல்லா இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்னும் பாதியுமா மிளகு நல்லா இடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இடிச்சு வச்சிருக்க இந்த மிளகு நம்ம பவுலுக்கு மூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒன்னும் பாதியுமா மிளகு நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ இந்த வெத்தலையில இருக்க இந்த நடு காம்பை வந்து நம்ம எடுத்துடலாம். வெத்தலையில இருக்க நடு காம்பை வந்து நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி எல்லா வெத்தலையிலும் நம்ம காம்பை எடுத்துடலாம். எதுக்காக இந்த மாதிரி காம்பு எடுக்கிறோம் அப்படின்னா வெத்தலையில இந்த நடு காம்புல வந்து பூச்சி இருக்க வாய்ப்பு இருக்கு. வெத்தலையில இருக்க நடு காம்பெல்லாம் எடுத்துட்டேன். இப்ப நம்ம கஷாயத்தை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நான் தண்ணி ஆட் பண்ணிருக்கேன். இந்த கிளாஸ்ல 2 கிளாஸ் தண்ணியை நான் எடுத்திருக்கேன். தண்ணி சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெத்தலைய சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்ப இந்த வெத்தலைய போட்டுடலாம். இப்ப இந்த கற்பூரவள்ளியை நம்ம சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டுக்கலாம். கற்பூரவள்ளி போட்டுக்கலாம். இப்ப துளசி ஆட் பண்ணிக்கலாம். 1 சிட்டிகை மஞ்சத்தூள், கல்லுப்பு, மிளகு. இப்ப இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலரிட்டேன். 10 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம போட்ட தண்ணி அளவு பாதியா குறையணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப இதை நம்ம நல்லா வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. 2.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருந்தோம். கஷாயம் நல்லா சுண்டி நமக்கு 1 கிளாஸ் கஷாயம் வந்திருக்கு. இந்த கஷாயத்தை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேன் வந்து ஆப்ஷனல் தான். கஷாயம் கொஞ்சம் கசப்பா இருக்குன்றதுனால நான் கொஞ்சமா தேன் ஆட் பண்ணிக்க போறேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெத்தலை கஷாயம் ரெடி பண்ணியாச்சு. இந்த வெத்தலை கஷாயத்தை நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டெக்கி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for watching.